ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சக்ஸஸ் அண்ட் கவின் டிஎன்பிஎஸ்சி அகாடமி. நான் ரேகா. இன்று பார்க்கும் தலைப்பு பகுதி ஈல கவராகிற தமிழ் அறிஞரும் தமிழ் தோன்றும் பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் புது கவிதை தலைப்புலேருந்து நம்ம செல்லப்பா பற்றி பார்க்க போகிறோம். போன வீடியோ பதிவில் நம்ம பிச்சைமூர்த்தி பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம செல்லப்பா பற்றியும் தர்மு சிவராமு பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சீசு செல்லப்பா வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே கவராக பார்த்தீங்கன்னா 11th நியூ புக்கில் வாடிவாசல் என்ற தலைப்பில் பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, 11th நியூ புக்கில் வாடிவாசல் என்ற தலைப்பு வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு சீசு செல்லப்பானா இவர் முழு பேர் பார்த்தீங்கன்னா சின்னமனூர் சுப்பிரமணிய செல்லப்பா. இதுதான் இவருடைய முழு பெயர். ஓகேங்களா, சின்னமனூர் சுப்பிரமணிய செல்லப்பா. இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா சின்னமனூர், தேனி மாவட்டம். இவருடைய காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா செப்டம்பர் 29, 1912 பிறப்பு, டிசம்பர் 18, 1998 வந்து இறப்பு. ஓகேங்களா, இவர் வந்து எழுத்து என்ற இதழை வந்து தொடங்கியிருப்பார். இதில் மொத்தம் 119 இதழ்கள் வெளிவந்திருக்கும். ஓகேங்களா, எந்த வருடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1970 வரைக்கும் தான் வெளியிட்டிருப்பார். மொத்தம் 119 இதழ் வெளிவந்திருக்கும் இந்த இதழில். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு தமிழ் சிறு பத்திரிகைகளின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா எழுத்து இதழ் தான். என்னென்னு தமிழ் சிறு பத்திரிகைகளின் முன்னோடி. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு இவர் பிச்சைமூர்த்தியின் புது குரல்கள் என்ற கவிதை தொகுதியை பதிப்பித்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழில் வெளிவந்த முதல் புது கவிதை தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா புது குரல்கள் தான். இதை பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லப்பா. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு காந்தி கொள்கையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லப்பா அவர்கள். இவருக்கு சிறப்பு பேர் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை புரவலர். என்ன பேர்? புது கவிதை புரவலர். யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்லப்பா. ஓகேங்களா, இவர் வந்து மொத்தம் 29 நூல்கள் எழுதி வெளியிட்டிருப்பார். அது சிறுகதை என்னென்னு பார்த்துடலாம். சரசாவின் பொம்மை, மணல் வீடு, 60, சத்தியகிராகி, வெள்ளை, மலைமேடு, மார்கழி மலர், இதெல்லாம் இவர் இயற்றிய சிறுகதை. ஓகேங்களா, இவர் சிறந்த எழுத்தாளர்னு தகுதி கொடுத்த கதை எதுன்னு பார்த்தீங்கன்னா சரசாவின் பொம்மை தான். ஓகேங்களா, நெக்ஸ்ட் இவர் இயற்றிய புது கவிதை பார்த்தீங்கன்னா மாற்று இதயம். இவர் இயற்றிய நாடகம் பார்த்தீங்கன்னா முறைப்பெண். விமர்சனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் இலக்கிய விமர்சனம், தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இது வந்து இவர் இயற்றிய விமர்சனங்கள். குறுங்காவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று நீ இருந்தால், இதுதான் இவர் இயற்றிய குறுங்காவியம். யாரை பற்றி பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோட வாழ்க்கை வரலாறு பற்றி எழுதியிருப்பார். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த காவியத்தில் 2000 வரி கொண்ட நெடுங்கவிதை ஒன்று வந்து வெளியிட்டிருப்பார். இது வந்து அவருடைய எழுத்து இதழில் வந்து 114வது இதழாக வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா, எது? இந்த இன்று நீ இருந்தால் என்ற குறுங்காவியத்தை. ஓகேங்களா, இது 2000 வரி கொண்ட நெடுங்கவிதை. யாரை பற்றினா மகாத்மா காந்தியோட வாழ்க்கை வரலாறு பற்றி எழுதியிருப்பார். ஓகேங்களா, நெக்ஸ்ட் இவர் இயற்றிய நாவல்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திர தாகம், வாடிவாசல், ஜீவனாம்சம், இதுதான் இவர் இயற்றிய நாவல்கள். இந்த சுதந்திர தாகத்துக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருப்பாங்க. எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2001. எந்த ஆண்டு? 2001. இந்த வாடிவாசல் இந்த நாவல் தான் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு திறனாய்வு. திறனாய்வுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை பற்றி அதோட உண்மை நிலையை அறிஞ்சு அதில் இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்கிறது தான் திறனாய்வு. அப்படி இவர் மேற்கொண்ட திறனாய்வு எதுன்னு பாருங்கள். நான் பிச்சைமூர்த்தி கதை பற்றிய கருத்து, PS ராமையாவின் சிறுகதை பாணி, எனது சிறுகதைகள், இலக்கிய திறனாய்வு, மணிக்கொடி எழுத்தாளர்கள், இதெல்லாம் இவர் மேற்கொண்ட திறனாய்வு. ஓகேங்களா, நெக்ஸ்ட் இப்போ ஸ்கூல் புக்கில் இவரை பற்றி நூல்வெளி பார்த்துடலாம். சீசு செல்லப்பா சிறுகதை, புதினம், விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்பு முதலான இலக்கியத்தின் பல்வேறு தளங்களில் பங்களிப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இவர் 2 இதழில் உதவி ஆசிரியர் இருந்திருப்பார். எந்தெந்த இதழ் பார்த்தீங்கன்னா சந்திரோதயம், தினமணி, இந்த 2 இதழிலுமே இவர் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். இவர் தொடங்கிய இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து தான். ஓகேங்களா, இது வந்து நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த இதழை தொடங்கி பார்த்தீங்கன்னா எழுத்து என்ற இதழை தொடங்கி
நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சொல்லியிருப்பாங்க. இது 2019 குரூப் 4ல் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா, அதனால் இதனால் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இவருடைய படைப்புகள் பார்த்தீங்கன்னா வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், PS ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இதெல்லாம் இவருடைய படைப்புகள். நெக்ஸ்ட்டு இவருடைய சுதந்திர தாகம் புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருப்பாங்க. எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு. ஓகேங்களா, இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற நூல்வெளி, இது ஒரு துணை பாடத்தோட நூல்வெளி. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பாருங்கள், டிஎன்பிசியில் இவரை பற்றி என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சீசு செல்லப்பாவின் எந்த இதழ் நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி எழுத்து தான். ஓகேங்களா, எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி சீசு செல்லப்பா அவர்கள். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. சீசு செல்லப்பா இயற்றியது பார்த்தீங்கன்னா எழுத்து, PS ராமையா இயற்றியது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர குழந்தைகள், அசோகமித்திரன் எழுதியது பார்த்திங்கன்னா அப்பாவின் சிநேகிதர், நான் பார்த்த சாதி இயற்றியது பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு. அப்போ 3, 4, 1, 2 ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை கண்டறிகன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. சிறுபஞ்சம் மூலம் காளிதாசன் கரெக்டு தான், ஞானதாதம் வாதியார் கரெக்டு, எழுத்து வந்து சீசு செல்லப்பா கரெக்டு, குயில் பாட்டு கண்ணதாசன் கிடையாது. அப்போ இதுதான் பொருந்தாத இணை வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பாருங்கள், சீசு செல்லப்பாவின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சுதந்திர தாகம் தான். எந்த வருடம் நான் சொல்லியிருந்தேன், 2001. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பாருங்கள், சுதந்திர தாகம் எனும் புதினத்திற்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சீசு செல்லப்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி சீசு செல்லப்பா. ஓகேங்களா, சீசு செல்லப்பாவின் சுதந்திர தாகம் புதினத்திற்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி 2001. ஓகேங்களா, எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி சீசு செல்லப்பா. ஓகேங்களா, நெக்ஸ்ட் கொஸ்டின் அண்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சீசு செல்லப்பாவின் படைப்புகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வாடிவாசல், ஆப்ஷன் பி சுதந்திர தாகம், ஆப்ஷன் சி ஜீவனாம்சம், ஆப்ஷன் டி இவற்றில் ஏதும் இல்லை. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி இவற்றில் எழுதும். இது மூணுமே இவருடைய படைப்புகள் தான், இது மூணுமே இவருடைய நாவல்கள். ஓகேங்களா, இப்போ சீசு செல்லப்பா பற்றி ஓரளவுக்கு நம்ம எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் பார்த்துட்டோம், ப்ளஸ் நூல்வெளி பார்த்துட்டோம், அப்புறமா அவரை பற்றி கேட்ட கேள்விகளும் பார்த்துட்டோம். இப்போ தர்மு சிவராமை பற்றி சில இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாம். தர்மு சிவராமு இவரை பற்றி நம்ம ஸ்கூல் புக்கில் 11th நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா காவியம் என்ற கவிதை தொகுப்பு தான் நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, என்ன தலைப்பு, காவியம் என்ற தலைப்பு வந்து நம்ம பாடப்பகுதியாக கொடுத்துருப்பாங்க 11th நியூ புக்கில். இவரை பற்றி 10th ஓல்டு புக்கில் இவரை பற்றி ஓல்டு புக்கில் எதுவும் கிடையாது. ஒரு குறிப்பு பாருங்கள், இவர் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சிவராமலிங்கம், இதுதான் இவருடைய இயற்பெயர். ஓகேங்களா, இவர் எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஈழத்து எழுத்தாளர் அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா இவர் இலங்கையில் பிறந்ததுனால ஈழத்து எழுத்தாளர் சொல்லுவாங்க. யாருன்னா தர்மு சிவராம பற்றி. ஓகேங்களா, இவர் காலம் பாருங்கள், 20/4/1939 பிறப்பு, 6/1/1997 வந்து இறப்பு. ஓகேங்களா, இவர் ஊர் பார்த்தீங்கன்னா இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் திருக்கோணமலை, இதுதான் இவருடைய ஊர். ஓகேங்களா, இவர் புனைப்பெயர்கள் பார்த்தீங்கன்னா பிரமிழ், பானுச்சந்திரன், அருப் சிவராம், இதுதான் இவருடைய புனைப்பெயர்கள். அதிகமாக இவரை பற்றி அறியப்பட்டது பார்த்தீங்கன்னா பிரமிழ் தான், இதுதான் அதிகமாக சொல்லுவாங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட் இவர் சிறப்பு பெயர் பாருங்கள், இவர் வந்து படிம கவிஞர் அப்படி சொல்லுவாங்க, ஆன்மீக கவிஞரும் சொல்லுவாங்க. ஓகேங்களா, இவர் இயற்றிய கவிதை நூல்கள் பார்த்தீங்கன்னா கண்ணாடி உள்ளிருந்து, கைப்பிடி அளவு கடல், மேல் நோக்கிய பயணம், பிரமிழ் கவிதைகள், விடிவு, இதெல்லாம் இவர் இயற்றிய கவிதை நூல்கள். ஓகேங்களா, இவர் இயற்றிய சிறுகதை பார்த்தீங்கன்னா லங்காபுரி ராஜா, பிரமிழ் படைப்புகள், கருடனூர் ரிப்போர்ட், அங்குலிமாலா, சந்திப்பு, சாமுண்டி, கிசு கிசு, பாறை, நீலம், கோடாரி, அசரீரி, காரன் கண்டது, இதெல்லாம் இவர் இயற்றிய சிறுகதை. ஓகேங்களா, நம்ம ஸ்கூல் புக்கில் லங்காபுரி ராஜா பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா,
நெக்ஸ்ட்டு நாவல் பார்த்தீங்கன்னா ஆயி பிரசனம், இதில் இவர் இயற்றிய நாவல்கள். நாடக நூல் பார்த்தீங்கன்னா நட்சத்திரவாசி, இது நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா. உரைநடை பார்த்தீங்கன்னா மார்க்ஸும் மார்க்சியமும், இது வந்து இவர் இயற்றிய உரைநடை. இவர் பெற்ற விருதுகள் பார்த்தீங்கன்னா இவருக்கு 2 விருது கொடுத்துருப்பாங்க. நியூயார்க் விளக்கு அமைப்பு வந்து ஒரு விருது கொடுத்துருக்கோம். என்ன விருது பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் விருது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கும்பகோணம் சிலுக்குயிலேருந்து ஒரு விருது கொடுத்துருப்பாங்க. என்ன விருது பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் வீறு என்ற விருது கொடுத்துருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் சிலிக்குயில். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இவரை பற்றி புலவர்களில் சில கூற்றுகள் சொல்லியிருப்பாங்க. அதில் சீசு செல்லப்பா என்ன சொல்கிறார் பாருங்கள். பிரமிழ் விசித்திரமான படிமவாதி அப்படி சொன்னவர் யாரை பார்த்தீங்கன்னா சீசு செல்லப்பா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் உரைநடையின் அதிகபட்ச சாத்தியத்தை நிறைவேற்றியவர்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். யாரை பார்த்தீங்கன்னா சீசு செல்லப்பா அவர்கள் தான் சொல்லியிருப்பார். யாரை சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா பிரமிழை சொல்லியிருப்பார். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு தமிழின் மாமேதை என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜானகிராமன். நெக்ஸ்ட் இவர் சாதியை பற்றி ஒரு விமர்சனம் சொல்லியிருப்பார். என்னன்னு பாருங்கள். வைதிகம் நுழையும் இடத்தில் படைப்பூக்கம் விடைபெறும் சொல்லிட்டு சாதியை பற்றி ஒரு விமர்சனம் சொல்லியிருப்பார். ஓகேங்களா. நம்ம ஸ்கூல் புக்கில் இவரை பற்றி நூல்வெளி பார்த்துடலாம். பிரமிழ் என்ற பெயரில் எழுதிய சிவராமலிங்கம் இலங்கையில் பிறந்தவர். இவர் பானுச்சந்திரன், அருப் சிவராம், தர்மு சிவராம் என்ற பல புனைப்பெயர்களில் எழுதியவர் சொல்லியிருக்காங்க. இவர் புனைப்பெயர் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பானுச்சந்திரன், அருப் சிவராம், தர்மு சிவராம். ஓகேங்களா. இவர் புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என்ற விரிந்த தளத்தில் இயங்கியவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஓவியம், சிற்பத்தில் ஈடுபாடு கொண்டவர் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இவர் கவிதைகளை மொத்தமாக வந்து பிரமிழ் கவிதைகள் சொல்லிட்டு தொகுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர் கவிதைகள் முழுமையாக பிரமிழ் கவிதைகள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இவர் இயற்றிய சிறுகதை தொகுப்பு பாருங்கள். லங்காபுரி ராஜா உள்ளிட்ட சிறுகதை தொகுப்பு, நட்சத்திரவாசி எனும் நாடகமும், வெயிலும் நிழலும் உள்ளிட்ட கட்டுரை தொகுப்பும் வெளிவந்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். லங்காபுரி ராஜா, நட்சத்திரவாசி, வெயிலும் நிழலும், இதெல்லாம் இவர் இயற்றிய தொகுப்பாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. இது வந்து 11th நியூ புக்கில் இருக்கிற கவிதை தொகுப்போட நூல்வெளி. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இவரை பற்றிய கேள்விகள் பார்த்துடலாம். எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகள் படைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தர்மு சிவராமு. ஓகேங்களா. இவர்களுள் ஒருவர் இலங்கையில் பிறந்த தமிழ் கவிஞர் அப்படி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தர்மு சிவராமு தான். சிறந்த படிம கவிஞர் என பாராட்டப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரமிழ். ஓகேங்களா. ஓவியம், சிற்பம் ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி சிவராமலிங்கம். ஓகேங்களா. பானுச்சந்திரன், அருப் சிவராம், தர்மு சிவராம் போன்ற பல புனைப்பெயர்கள் எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏஎன்பி, அதாவது இந்த பிரமிழும் சிவராமலிங்கமும். ஓகேங்களா. இது வரைக்கும் நம்ம பிரமிழ் பற்றி சில இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டோம், நூல்வெளி பார்த்துட்டோம், ப்ளஸ் டிஎன்பிசி கேட்ட கேள்வியும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம 2 புதுக்கவிதை அறிஞரை பற்றி பார்த்துருக்கோம். ஒன்று வந்து சீசு செல்லப்பா பற்றி பார்த்துருந்தோம். செகண்ட் வந்து பிரமிழ் பற்றி பார்த்துட்டோம். ஓகேங்களா. அதாவது தர்ம சிவராமை பற்றி பார்த்துட்டோம். இந்த 2 புதுக்கவிதை அறிஞர்கள் பற்றி பார்த்துட்டோம், ப்ளஸ் நூல்வெளி பார்த்துட்டோம். கூட டிஎன்பிசியில் இவங்களை பற்றி கேட்ட கேள்விகளும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா. இது நல்லா நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா. ஓகே, தேங்க்யூ.